அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வத்தின் இன்றைய காலை வானிலை இருக்கே. அக்டோபர் 16ஆம் தேதி சரியாக இன்றைக்கு காலை 5 மணிக்கு ஆடியோவாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு தமிழகத்தில் எந்த மாதிரியான வானிலை அமைப்புகள் இருக்க போகிறது, இன்று தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்ய இருக்கிறது, தற்போதைய காற்று சுழற்சி எங்கே நிலவி வருகிறது, சிட்ராங் சைக்ளோனை பற்றிய தீபாவளியை ஒட்டிய வரக்கூடிய புயல்களை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பேச இருக்கிறோம். இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தற்போதைய நிலவரப்படி தெற்கு அந்தமான் நிக்கோபார் தீவு முதல் அரபிக்கடல் வரை, மத்திய அரபிக்கடல் வரை காற்று சுழற்சி நிலவி வருகிறது. இந்த சுழற்சி கடலுடன் இணைந்த தன்மை பாதையும் இணையாத தன்மை பாதையும் நிலவி வருகிறது. கீழடுக்கு சுழற்சியாகவும் கடலுடன் இணைந்த சுழற்சியாகவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாகவும் நிலவி கொண்டிருக்கிறது. அதோடைய பரப்பளவும் அதோடைய பயணப்பாதையும் அவ்வப்போது மாற்றிக்கொண்டே இருக்கிறது இந்த காற்று சுழற்சி. இந்த காற்று சுழற்சி வரக்கூடிய 20ஆம் தேதிக்கு மேல் மத்திய வங்க கடல் பகுதியில் வலுவடைந்த நிலையில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி ஒடிசா மற்றும் ஆந்திராவை நோக்கி நகரும் என பல தரப்பு அறிக்கைகளில் குறிப்பிடப்படுகிறது. ECM, GFS, ஐகான்ஸ் இந்த மாதிரியான மாடல்ஸ் அப்டேட்டில் உலக முன்னறிவிப்பு, வானிலை சார்ந்த முன்னறிவிப்பு மற்றும் சைக்ளோன்ஸை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான வானிலை ஆய்வு மையங்கள் இது தமிழகத்தை நோக்கி வராது, ஆந்திரா ஒடிசாவை நோக்கி போகும் அப்படின்றத தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வராங்க. என்னுடைய அறிக்கையின்படி கடலோடைய நீரோட்டங்கள் சாதகமான நிலையில் இருக்கிறது. அதே போல் எம்ஜிஓடைய தாக்கம் சாதகமாக இருக்கிறது. ITCSAT அதோடைய தன்மையும் ஆந்திரா ஒடிசா பகுதிகளில் வலுவாக விலகி காணப்படுகின்றது. அதனால தான் சவுத் வெஸ்ட் மான்சூன் பின்வாங்கி நார்த் ஈஸ்ட் மான்சூன் துவங்குகிறது. இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயின் காரணமாக தான் நம்ம இந்த புயலை தமிழகத்துக்கு எதிர்பார்க்குறோம். தீபாவளிக்கு பின்னர் 26, 27, 28, 29 தேதிகளில் ஒரு தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஒரு தாழ்வு மண்டலமாகவோ நாகப்பட்டினம் முதல் சென்னை திருவள்ளூர் இடையே வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கும் அதே தான். இது வரும்போது ஒட்டுமொத்தமாக வடகிழக்கு பருவமழை எப்படி மழை பெய்யும், எந்த அளவுக்கு மழை பெய்யும் உங்களுக்கு தெரியும். அதே அளவுக்கு சிறப்பான மழையை கொடுக்கும் வடகிழக்கு பருவமழை தான். வடகிழக்கு பருவமழை காற்றை ஈர்த்து வரக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது தாழ்வு மண்டலமாகவோ வரும். ஆனால் புயலுக்கான வாய்ப்புகள் குறைவு, வரலாம், வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல் தென் மாவட்டங்களுக்கு தீவிரமான மழையை பொறுத்தவரையில் 29, 30 நவம்பர் முதல் வாரம் இங்கே சிறப்பான மழை இருக்கும். பின்பகுதி அதாவது பார்த்திங்கன்னா இறுதி வாரம், அக்டோபர் இறுதி வாரத்திலையும் நவம்பர் முதல் வாரத்திலையும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையின் மீது அது மன்னார் வளைகுடா, பாக்சால் சந்தி, இந்திய பெருங்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி நகரும். அதனால சிறப்பான மழை கிடைக்கும். இன்றைக்கு காற்று சுழற்சி நிலவி வருகின்ற காரணத்தினால இன்றிலிருந்து அடுத்த 5 நாட்களுக்கு தமிழகத்தில் இடியுடன் கூடிய கனமழை என்பது தொடரும். சில இடங்களில் மிக கனமழை காணப்படும். முக்கியமாக மதுரை, திருச்சி, நாமக்கல், கரூர், ஈரோடு, சேலம், திருப்பூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை வரையிலும் எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதியிலும் பலத்த மழை இருக்கும். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், பாண்டிச்சேரி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கு இடியுடன் கூடிய மழையும் சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் உள்ளது. கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் இன்றைக்கு இடியுடன் கூடிய கனமழையும் சில இடங்களில் மிக கனமழைகளையும் எதிர்பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் கனமழை எதிர்பார்க்கலாம். இதில் மத்திய உள் மாவட்டங்கள், கர்நாடக இளையோர் பகுதிகள், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிருக்கக்கூடிய திருப்பூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கு மிக கனமழைக்கான வாய்ப்புகள் மதியத்திற்கு மேலே இருக்கிறது. இன்றைக்கு காலையில் பெரும்பாலான இடங்களில் நன்றாக வெப்பநிலை உயரும். அதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் மதியத்திலிருந்து நல்ல மழை இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் இப்போ தொடங்கியிருக்கக்கூடிய காலகட்டம் தான். ஆனால் இன்னும் துவங்கவில்லை. இயல்பாக 17ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை துவங்கணும். ஆனால் நடப்பாண்டுகளில் லானினா அமைப்பு இருக்கக்கூடிய ஆண்டுகள் எல்லாமே தாமதமாக தான் தொடங்கியிருக்கிறது. இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆண்டுகளில் 29, 30 தேதிகளில் தொடங்கியிருக்கிறது. சில ஆண்டுகளில் நவம்பர் 1ஆம் தேதி கூட வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கிறது. துவங்குவது தாமதமாக இருந்தாலும்
மழைப்பொழிவு சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதைத்தான் பல்வேறு மாடல்ஸும் ஃபோக்கஸில் காட்டிக் கொண்டிருக்கிறது. உலக வானிலை முன்னறிவிப்புகள் அடுத்து வரக்கூடிய 2 மாதங்களுக்கான வானிலை முன்னறிவிப்புகளை எல்லாம் தமிழகத்திற்கு மிகச்சிறப்பான மழை இருக்கும், இயல்பை விட கூடுதலாகத்தான் மழை பெய்யப் போகிறது என்பதை தெளிவாக அப்டேட் பண்ணிட்டு வராங்க. அதனால் புரிந்து கொள்ளணும். இயல்பை விட கிட்டத்தட்ட என்னை பொறுத்தவரை இந்த ஆண்டு வந்து 42% முதல் 52% வரை இயல்பை விட கூடுதலாகவே தமிழகத்திற்கு வடகிழக்கு பருவமழை கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.